எப்படி டிராக்டர் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த கம்பெனி நம்மளோட சின்ன வயசு ட்ரீம் காரான லேம்பர்கினியை கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியுமா? திஸ் இஸ் டே 10 ஆஃப் டே டு டே லைஃப் லெசன்ஸ். ஃபெரிஷோ லாம்பர்கினிக்கு அவரோட ஃபேமிலி பிஸ்னஸ் ஆன ஃபார்மிங்கை விட அதில் யூஸ் பண்ணுற டிராக்டர்ஸ் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தது. அதை பர்சியூ பண்ண மெக்கானிக்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணாரு. மெக்கானிக்ஸ்ல இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு மிலிட்டரி எக்யூப்மெண்ட் சரி பண்றாரு. அந்த டைம்ல அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்த அந்த கால் அவர் லைஃபே திருப்பி போட போகுதுன்னு அவருக்கு தெரியல. அவங்களோட ஃபார்முக்கு ஒரு டிராக்டர் வேணும்னு அவங்க அப்பா கேட்கிறாரு. இவரும் கொஞ்சம் பார்ட்ஸை வச்சு ஒரு டிராக்டர் கிரியேட் பண்றாரு. கார் ஓட்டும் போது அவரோட ஃபெராரி 250 GTயோட கிளட்ச் மெக்கானிசம் சரியில்லைங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இதை ஃபெராரி கிட்ட சொல்லவும் ட்ரை பண்றாரு. பட் என்ஜோ ஃபெராரி, ப்ராப்ளம் என் கார்ல இல்ல, அதை ஓட்டுற ஓ மேல இருக்கு. நீ ஒரு ஃபார்மர், அதுவும் ஒரு டிராக்டர் டிரைவர், நீ எல்லாம் சொல்றியான்னு அவர் திருப்பி அனுப்பிச்சு வச்சிடறாரு. உடனே ஸ்போர்ட்ஸ் கார்னா எப்படி இருக்கணும்னு நான் காட்டுறேன்னு ஃபெரிஷோ லாம்பர்கினி ஒரு சேலஞ்ச் விடுறாரு. நெக்ஸ்ட் 9 monthsல ஒரு பக்கா ஸ்போர்ட்ஸ் கார். ஆஃப்டர் லாட்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் லாம்பர்கினி இன்னைக்கும் ஒரு டாப் பிராண்ட் அண்ட் பல பேரோட ட்ரீம் காராகவும் இருக்காங்க.